வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம புதிய ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் ஐட்டம். எல்லோரும் அந்த பலாப்பழம் பார்த்துருப்பீங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த பலாப்பழத்தில் பாயசம் எப்படி பண்ணலான்ட்டு சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்காத சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களோட பக்கத்தில் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக முழுசாக பாருங்கள். பார்த்து தான் உங்களுக்கு அதை எப்படி செய்யணுன்றது அந்த செய்வனை உங்களுக்கு புரியும். இப்போ நான் ஒன்று சொல்கிறோம். பலாப்பழம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் முதல்ல காமிச்சோம். அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணணும். ஓகே, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து முந்திரிப்பழம், கேஷ்யூ, இப்போ கோகோனட், தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கிறோம். வந்து ஏலக்காய் வந்து இந்த மாதிரி பொடிச்சிருக்கோம். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இன்னொரு ட்ரிக் இருக்குது. ஏலக்காயில் கொஞ்சம் பிடிக்கும்போது கொஞ்சம் சுகரை சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தூளாக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து ஜவ்வரிசி, அப்புறம் நெய் தேவையான அளவு, இது வந்து சர்க்கரை, வெல்லம். அப்படி வேணால் நாங்கள் வந்து வெல்லத்தை வந்து நல்லா உருக்கியிருக்கோம். இப்போ நாங்கள் எடுத்துருக்க குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 1/2 kg வெல்லம் எடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா உருக்கியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து தேங்காய் வந்து நல்லா புழிஞ்சு அது பால் எடுக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு பால். அப்புறம் வந்து அதோட செகண்ட் மறுபடியும் வந்து அந்த தேங்காய் வந்து இன்னொரு டைம் கூட நீங்கள் புழிஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு பால் வரும். 2 பாலையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ அதை எப்படி வந்து நம்ம செய்கிறதுன்றதை காட்டலாம். ஓகே, இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுருக்கோம். பேனை வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணிட்டு அது வந்து தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா வந்து ட்ரை பண்ணிடணும். ஓகே, ட்ரை பண்ணிட்டு அதில் வந்து நெய் வந்து ஆட் பண்ணணும். நெய் நல்லா சூடு பண்ணிக்கணும். இப்போ அப்படியே வந்து இந்த பலாப்பழத்தை அப்படியே அதில் போடணும். நறுக்கி வச்சுருக்கோம். சின்ன சின்னதாக வந்து நறுக்கி வச்சுருக்கோம். இந்த பலாப்பழத்தில் வந்து ஆட் பண்ணணும். அது நல்லா வந்து வதக்கிடணும். நெய்யில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம பண்ணோம், கொஞ்சம் மூடி வச்சு அதை வந்து வேக வச்சிடலாம். அது நல்லா வேகணும். அந்த பழக்கம் நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம், வேகட்டும் அப்படி இருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து வெந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறோம். அது இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, 75% வெந்திருக்கு. ஓகே, அதில் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம வந்து உருக்கி வச்சுருக்கிற வெல்லம் அதை வந்து இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். அப்படியே கொஞ்சம் கிண்டி விடணும். அது கிண்டி விட்டு இன்னும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது தீஞ்சிடும். நல்லா லைட்டாக கிண்டி இருக்கணும். ஸோ வந்து மருத்துவ குணம்ன்ற சொல்கிறதுக்காக எதுவும் இல்லை. நார்மலாக நம்ம பாயசம் எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி சிம்பிளாக வந்து ஒரு வீட்டில் ஒரு
ஏதாவது நல்ல விஷயத்துக்கெல்லாம் நம்ம பாயசம் பண்ணுவோம். அதே மாதிரி வெரைட்டியாக கொஞ்சம் நம்ம வந்து பலாப்பழத்தில் செய்வோம். அப்படி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். இது வெள்ளத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். கருப்பட்டிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு. கருப்பட்டிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அது கொஞ்சம் பிளாக் கலரில் வரும் நீங்கள் செய்யும்போது. இப்படி கிண்டிகிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ 75% வெந்துருச்சு. அதுக்கு நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம், இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். ஐ மீன் மிக்சியில் கொஞ்சம் அடிச்சிருக்கோம். இது எதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தின்னாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம சும்மா வெறும் பலாப்பழத்தை மட்டும் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது மாதிரி துரதுரம் அந்த காய் கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் மிக்சியில் அடித்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாயசம் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் முதல்ல இப்போ அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கலாம் பார்த்திங்கன்னா, முதல்ல அடிச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து அது தண்ணியாக ஆகிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் வேக வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சியில் கொஞ்சம் ஒரு 2 சுற்று அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து க்ரீம் மாதிரி கிடைக்கும். அதை போட்டு நீங்கள் வந்து திருப்பி அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக வேணாலும் ஃபுல்லாக போட்டு வேக வச்சுட்டு ஃபுல்லாக எடுத்து வேணாலும் மிக்சியில் அடிக்கலாம். இல்லை கொஞ்சமாக அடிக்கணும் கூட அடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படியே வந்து நீங்கள் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்னா கூட நீங்கள் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஜவ்வரி ஆட் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி நம்ம வந்து ஜவ்வரி வந்து வேக வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி வேக வச்சு இந்த மாதிரி வச்சுருக்கோம். களி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம் பாயசத்தில். அதாவது நீங்கள் தேவையானதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டு ஓகே, இதில் வந்து நாங்கள் இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி 2 பால் இருக்கும். இது வந்து செகண்ட் எடுத்த பால், இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த பால். அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் எப்படி பார்த்தீங்கன்னா தேங்காய் முதல்ல பிழியும்போது கட்டுற பால் தான் இந்த பால். ஓகேவா? அதை திருப்பி அந்த சக்கையை வந்து மறுபடியும் பிழியும்போது இந்த பால் கிடைக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது செகண்ட் டைம் எடுத்த அந்த பாலை வந்து இப்போ அந்த பாயசத்தில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். மிக்ஸில் ஆட் பண்ண போகிறோம். அதாவது நாங்கள் இப்போ வந்து 1/2 kg வெல்லத்துக்கு ஆனால் வந்து நம்ம பண்ண போகிறோம். 1/2 kg வெல்லத்துக்கு வந்து ஒரு தேங்காய் நாங்கள் புழிஞ்சிருக்கோம். அதை போட்டு நல்லா கிண்டி வரணும். இது வந்து நல்லா கொதிக்கணும். நெருப்பில் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சா தான் அது செட் ஆகும். இது வந்து ஆக்சுவலி வந்து கேரளா ஃபுட்டு. கேரளாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி எவ்வளோவா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் நாங்கள் ஸ்பெஷலாக எடுத்து போடுறோம். இதுக்காக தான் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்து சேனல் நெய்மே வந்து நாட்டின்புறம் வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து ஒரு மலையாளி அந்த ஒரு தெரியும், தனிமை தெரியும். அதுக்காக அப்போ தான் எல்லாேருக்கும் வந்து பார்க்கறது கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும் இல்லையா? அந்த ஃபுட்டு வந்து உங்களுக்கு அதே மாதிரி வெரைட்டியாக தான் இருக்கும். நல்லா கிண்டி வரணும். இப்போ இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த முதல் பால் ஊற்றணும் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து வெந்துகிட்டே இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஊற்ற வேண்டிய செகண்ட் அடைக்கிற பால். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து களி மாதிரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த முதல்ல அடித்த பால் இப்போ ஊற்ற போகிறோம். அது 2 பால் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட் எடுத்த பால். முதல்ல ஊற்றுனது செகண்ட் டைம் எடுத்த பால், இது வந்து ஃபஸ்ட் எடுத்த பால். அது உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு கலராகவே இருக்கும். கொஞ்சம் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணியாச்சு. நல்லா கிண்டி விட்டுணும். இது வந்து வெந்துட்டு இருக்கிற கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம், அந்த கேஷ்யூ, முந்திரி, கோகோனட் அது நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நெய்யில் போட்டு வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்திங்கன்னா இப்படி இருக்கும்.
வறுத்துருக்கணும். பாலை ஊற்றிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுணும். அப்படி விட்டிங்கன்னா அது வந்துகிட்டே இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து மறுபடியும் தேவைன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து இப்போ ஏலக்காய் நம்ம நறுக்கி வச்சுருந்தாலே பிடிச்சி வச்சுருந்தாலே தூள் பண்ணி அதை வந்து ஆட் பண்ணணும். ஏலக்காய் நான் முன்னாடி சொன்னது இந்த அளவுக்கு வந்து தூசியாக வரணும்னா லைட்டாக பொடிக்கும் போது லைட்டாக கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தூசி ஆகிடும். அப்புறம் அப்படியே வந்து நம்ம நெய்யில் வறுத்து வச்ச கேஷ்யூ அண்டு முந்திரி தேங்காய் 3 சேர்த்துடணும். நல்லா கிண்டி வச்சுக்கணும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் சுடு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி. அப்படியே வந்து பவுலில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம இப்படி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுலில் இதுதான் பாயசம். பலாப்பழம் சாப்பிட்ருப்பீங்க. பலாப்பழத்தில் வந்து பாயசம் பண்ணுறது அப்படின்னு நம்ம காமிச்சிருக்கோம். இது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ டேரெக்டாக நம்ம யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலில். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் வந்து சேஃப்டியாக இருங்க. இந்த கொரோனா டைமில் வந்து எல்லோரும் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. வெளியே போகும்போது மாஸ்க் போடுங்க, சோஷியல் அவேர்னஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே, எல்லாருக்கும் நன்றி, தேங்க்யூ. அடுத்த வீடியோ வந்து சீக்கிரமாக வரும், வெயிட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.